வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு ஃபோன் தமிழ். இன்றைக்கி ஒரு டிவைஸ் வந்திருக்கு. யூனிக்கான ஒரு டிவைஸ் வந்திருக்கு. அதனால தான் மிலன். ஏன்னா அது கேமிங் டிவைஸ்னாலே மிலன் தான். இது என்ன டிவைஸு? இந்த மெக்கானிக்கல் கீபோர்டு. ஓகேயா? இப்படி என்ன மெக்கானிக்கல் கீபோர்டுனால் என்ன, எதுக்கு இது யூஸ் பண்ணுறோம், இந்த சின்னதாக இருக்கே இது போதுமா கேமிங்க்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஜெப்ரானிக்ஸ் ஜெப் மேக்ஸ் ப்ரீமியம் மெக்கானிக்கல் கீபேட். ஆட்டம் இது. ஓ ஓகே. ஆட்டம்னா சின்ன சைஸ் அப்படின்றது தான் ஒரு பேர். மற்றபடி ஹைலைட்ஸ் வந்து 37 கீஸ் தான் இருக்குது. நார்மல் கீபோர்டில் வந்து 104, சில இதில் 101 இருக்கும். ஆமாம், இதில் வந்து 37 கீஸ் தான் இருக்குது. இந்த 37 கீஸ் வச்சு எப்படி கேமிங் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மல்டிமீடியா கீஸ் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து மல்டிமீடியா கீஸ் இருக்குது. சூப்பர். அது தவிர வந்து பிரைடட் கேபிள் இருக்குது. ப்ரீமியமாக இருக்கும். ஆர்ஜிபி லைட்டிங் வேறு இருக்குது. கேமிங் கீபோர்ட்னாலே ஆர்ஜிபி வேணும். அப்புறம் என்ன ஹெவி டியூட்டினா ஒரு இது டியூரபிலிட்டிக்காக அதான் மசில் இருக்கு பிக்சரு. அப்புறம் என்ன 12 LED மோட்ஸ். அந்த லைட்டிங்க்கு வந்து மாற்றலாம். ஓகே. இது என்னது? கஸ்டமைசபிள் மேக்ரோ கீஸ். மேக்ரோ கீஸ், அதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன் கீஸ் வேணும்னா அது இருக்கு. அப்புறம் USB டைப் C கேபிள் இருக்கு. கம்ஃபர்ட் டிசைன் கீ ரெஸ்ட்டுக்கு, ஹேண்ட் ரெஸ்ட்டுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வயர்லெஸ் ரிஸ்ட் பேடுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்? கம்ஃபர்டபுள் டிசைனுக்கு ரிஸ்ட் பேடு ரெண்டும் ஒன்று தானே? எல்லாம் ஒன்று தான். அட்வான்ஸ்டு எர்கனாமிக் ஃபார் கேமர். அதே தான், ரிஸ்ட் பேட் தான் அது. ஓகே. டெடிகேட்டட் வால்யூம் கண்ட்ரோல். ஓகே. எல்லாமே பின்னாடி இதே தான் போட்டிருக்கு. அதே இம்போர்ட்டட் பை சென்னை தான். சென்னையிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 4999 போட்டிருக்கு. ஆனால் விற்கிறது வந்து 2149க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. வண்டர்ஃபுல். ஓகே. மெக்கானிக்கல்னால சவுண்டு வரும். என்ன கீஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம போடல. இல்லை, வெறும் மெக்கானிக்கல் கீஸ் மட்டும். ப்ளூ நிறையா இருக்குது. ப்ளூவு, ரெட்டு, க்ரீனு, இந்த மாதிரி நிறைய. அதெல்லாம் நிறைய பிராண்ட்ஸ்லேருந்து வருது. செரி இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி அதாவது சைனீஸோட ஆல்டர்னேட்டிவ், செரியோட ஆல்டர்னேட்டிவ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. செரியோட கண்டிப்பாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணி. பிரைடட் கேபிள். ஓகே. இது வந்து வயர்லெஸ் கீபோர்ட் கிடையாது. அதனால் இது பண்ணணும். குவாலிட்டி நல்லா இருக்குது. ப்ளக் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த கீயை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு டூல் அது. ஆனால் இது ரிமூவ் பண்ணுறதுக்கு, ஸ்விட்சை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு டூல் இல்லை, அது கொடுக்கல. அது ஸ்விட்ச் ரிப்ளேஸபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். வெறும் கீ மட்டும் தான் ரிப்ளேஸபிள்னு நினைக்கிறேன். என்ன இந்த கீயை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா என்ன கலர் ஸ்விட்சஸ்ன்னு? ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ப்ளூவில் இருக்குது. ஆனால் எந்த எந்த கம்பெனியோட ப்ளூ அதெல்லாம் தெரியாது. ஒரு மெக்கானிக்கல் ஸ்விட்ச் ப்ளூ செரியோட மாதிரி தான் இருக்குது. ஆனால் தெரில, நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சரி, டெமோவை பார்த்துருவோம் எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. ஓகே. இதில் வந்து கஸ்டமைசபிள் இந்த LED மோட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. 12 மோட்ஸ்ன்னு போட்டிருக்கு. நம்ம மாற்றுறதுக்கு சாஃப்ட்வேர் ஒன்றும் இல்லை, டைரெக்டாக கீபோர்ட்லேருந்து மாற்றலாம். அது இப்போ ஃபங்க்ஷன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஒன்று ப்ரெஸ் பண்ணால் ஒரு கீ இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ரியாக்டிவ் மாதிரி. ஆமாம், யூஸ் பண்ணும்போது எரியுது, அப்புறம் ஆஃப் ஆகுது. அதுக்கப்புறம் தேர்ட் அமுத்துனா இது ஒரு சிங்கிள் லைனில் மட்டும் ரியாக்டிவாக இருக்கும். 4 பாட்டு பாடுற மாதிரி சர்க்கஸில் எப்படி கலர் இருக்கும் பார்க்கலாம். அவ்வளோதான். 5 இது சும்மா கலர் சைக்கிள் பர்டிகுலராக. 6 இது ஒன்று ஸ்டாட்டிக். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இருக்கா? ஓரோ கீழே 2 ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இது இப்போ ஒன்று ஒரு ஃபங்க்ஷன் தான் இருக்கா? என்ன இல்லை, 6 பட்டன்ஸ்க்கு ஓரோ ஃபங்க்ஷனுக்கு ஓரோ பட்டனுக்கு 2 ஃபங்க்ஷன் இருக்குது. 2 கலர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இது ஒன்று, இது இப்படி போகுது. நல்லா விளையாட்டு காமிக்கிறாங்க. ஓகே. இதெல்லாம் டார்க்கில் நல்லா இருக்கும். ஆமாம், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இது சிங்கிள் இண்டிவிஜுவல் கீ ரியாக்டிவாக இருக்கும். அண்ட் ஒன்றில் ஸ்டாட்டிக் தான். ஓகே, அவ்வளோதான். ஓகே. அந்த வால்யூம் கண்ட்ரோலும் ஈஸியாக இருக்குது. ஆமாம், அப்படியே ஈஸியாக. ஆனால் இது பட்டன்ஸு ஸ்க்ரோல் வீல் மாதிரி இல்லை, சிங்கிள் பட்டன் கிளிக் மாதிரி தான். ஆமாம். அதுக்கப்புறம் கேப்ஸ் லாக் இங்கே இல்லை.
கேப்ஸ் லாக் போடுறதுக்கு ஃபங்க்ஷனும் இந்த டில்டே பட்டன் ப்ரெஸ் பண்ணால் கேப்ஸ் லாக் லைட் வரும். ஓகே, அதுக்கப்புறம் தான் அப்படி தான் கேப்ஸ் லாக் ஆன் பண்ணுறதுக்கு இருக்குது. சரி ஓகே. நம்ம இப்போ கேம் ஆடி டெமோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆமாம். ஓகே, இப்போ வந்து டெமோ எப்படி இருக்குது? கம்ஃபர்டபுளாக இருக்கா? கீ வைக்கிறதுக்கு இடம் ரெஸ்ட்ரிக்ஷன் நல்லா இருக்குது. அண்ட் கீஸோட பொசிஷனிங் கூட நல்லா இருக்குது. ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்னா கேப்ஸ் லாக் பட்டன் இல்லை. அதனால ஷிஃப்ட்டும் கண்ட்ரோல் பட்டன்ஸும் மேலே போச்சு. அப்போது ஒரு நார்மல் நீங்கள் ரொம்ப யூஸ்டாக இருக்கணும், அதாவது நார்மல் கீபோர்டு யூஸ் பண்ணும்போது மேபி மிஸ்கிளிக் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த கீபோர்டு யூஸ் பண்ணி குவிக்காக யூஸ்ட் ஆகும். அப்போது அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. டேப் பட்டன் இருக்குது. அப்போது கேம்ஸ்லாம் நல்லா யூஸ் ஆகும். ஷிஃப்ட்டு கண்ட்ரோலு, அதுக்கப்புறம் ஆல் கூட கொஞ்சம் யூஸ்வலி ஜெட்டோட கீழே தான் இருக்கும். அது இப்போ கொஞ்சம் சைடில் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த கீபோர்டு ஃபீலிங் வேறு இருக்கும். மெக்கானிக்கல் கீபோர்டு எப்போவுமே கேமிங்க்கு நல்லா தான் இருக்கும். அண்ட் இது ஒரு கிளிக்கி வேரியண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கிளிக் பண்ணுவது ஒரு இந்த கிளிக் சவுண்ட் இருக்குல்ல, இதுதான் மெயின் ஹைலைட்டோட இந்த கீ ஸ்விட்சோட. அண்ட் நம்ம கீயோட திறந்து பார்க்கும்போது நம்ம பார்த்தோம் ஓட்டேமோ ப்ளூ ஸ்விட்சஸ்னு. அது ஒரு சைனீஸ் க்ளோன் தான். சைனீஸ் ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு செரி ப்ளூக்கு வந்து சைனீஸ் ஆல்டர்னேட்டிவ். ஆமாம். அண்ட் ஸோ இது ஆக்சுவலி அந்த கீ கூட ரிப்ளேஸ் பண்ணலாம் ஆக்சுவலி அந்த ஸ்விட்ச் போச்சுன்னா. கொஞ்சம் இதெல்லாம் ஈஸிலி கிடைக்கும், அமேசானில் கிடைக்கும். மற்றபடி ஸ்பேஸ் போட்ட பொசிஷன் நல்லா இருக்குது. அண்ட் இந்த கீ செட் தான் போதும் ஆக்சுவலி கேமிங்காகனா. எப்படி போட்டு சொல்கிறதுன்னா இதுக்கு மேலே ஆக்சுவலி கீஸ் வேணாம். இந்த TGCFRE இது மட்டும் தான் மெயினாக கீஸ் எக்ஸ்ட்ரா கீஸ் வேணும். ஏன்னா கூட 1 2 3 4 எல்லாமே இருக்குது. அண்ட் ஃபங்க்ஷன் 5 F5 கூட இருக்குது. மேக்ரோ கீஸ் வேறு இருக்குது. உனக்கு எங்கள் எக்ஸ்ட்ரா கீஸ் வேணும்னா மேக்ரோ கீஸ் வேறு இருக்குது. ஆனால் ஆக்சஸ் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அது மேபி கூட ஸ்லோவாக யூஸ் ஆகலாம். கொஞ்சம் டைம் ஆகும் யூஸ் ஆகிறதுக்கு. ஆனால் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். இது ட்ரெடிஷ்னல் கீபோர்டு கூட கம்பேர் பண்ணும்போது தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா இந்த கேப்ஸில் இந்த ஷிஃப்ட்டு கண்ட்ரோலும் ஆல்ட் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்றபடி எல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது. ஓகே, அந்த டெமோ அப்படியே செக் பண்ணிட்டு அப்படியே முடிச்சிடலாம். ஓகே, சவுண்டு வரதுனால நீங்கள் நைட்டு ஏதாவது கேம் ஆடணும் அப்படின்னா கண்டிப்பாக எழுந்துருவாங்க ஒரே ரூமில் இருந்தால். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸில் கூட பேசும்போது மைக்ரோஃபோனில் இந்த நாய்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இது வேறு கேட்கும். கரெக்டு, கண்டிப்பாக நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. மெக்கானிக்கல் கீபோர்டு வச்சுக்கிறவங்க வந்து கேம் ஆடும்போது நாய்ஸ் கேட்கும். இப்போ மல்டிப்ளேயர்லாம் ஆடும்போது கண்டிப்பாக நாய்ஸ் கேட்கும். அதான் மெக்கானிக்கல் கீபோர்டுனால தான் இவ்வளோ ப்ரைஸு. இதே நார்மல் மெம்பரைன் கீபோர்டுனா ரொம்ப சீப்பாக 500க்குலாம் வந்து கிடைக்கும். ஆமாம். ஸோ மெக்கானிக்கல் கீபோர்டுனால இவ்வளோ ப்ரைஸு 2000. இதே ஃபுல் சைஸ் நீங்கள் மெக்கானிக்கல் கீபோர்டுனா ஜெப்ரானிக்ஸ்லேயே இருக்குது. ஒரு 4000க்குலாம் வந்து மெக்கானிக்கல் கீபோர்டு இருக்குது. அதையும் வேணால் செக் பண்ணி. இதில் மட்டும் ரெட் கியர் இந்த மாதிரி பிராண்ட்லாம் நிறைய பிராண்ட் இருக்குது மெக்கானிக்கல் கீபோர்டில். ஆமாம். ஜெப்ரானிக்ஸ் கொஞ்சம் பாப்புலரான பிராண்டு. ஆமாம், கொஞ்சம் இது இருக்குது, கொஞ்சம் வேல்யூ இருக்குது அந்த பிராண்ட்ஸில். வேல்யூ இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஜெப்ரானிக்ஸோட ப்ராடக்ட் பேர் என்ன? மேக்ஸ். என்ன மேக்ஸு? ஜெப் மேக்ஸ் ஆட்டம். ஜெப் மேக்ஸ் ஆட்டம். ஏன்னா ஜெப் மேக்ஸ்னு ஒரு அவங்களோட ஃபுல் சைஸ் கீபோர்டு இருக்குது. அதனால ஜெப் மேக்ஸ் ஆட்டம்னு இது பேர் வச்சுருக்காங்க, சின்ன சைஸ்னால. இது வந்து ஒரு கேமிங் கீபோர்டு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா உங்களுக்கு? ஏன்னா நிறைய பேர் நார்மல் லேப்டாப்ஸ் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி லேப்டாப்பில் வந்து மெக்கானிக்கல் கீபோர்டு கிடையாது. ஆமாம். ஸோ நார்மல் கீபோர்டுக்கும் இதுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி மெக்கானிக்கல் கீபோர்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இது இன்னும் கொஞ்சம் ஃபேமிலியராக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்ரீவத்சன், மெலன், அண்ட் ஐயப்பன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.